guys, இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச பானிபூரி தாங்க பார்க்க போறோம். பானிபூரி பிடிக்காதவங்க யாருமே இல்ல. அதுவும் இத வீட்லயே ஹைஜீனிக்கா செஞ்சு சாப்பிட்டா இந்த குவாரண்டைன் டைம்ல ரொம்பவே நல்லது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெல்கம் டு மை சேனல். வாழ்க்கையே வாழத்தானே. வாங்க இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் பார்த்துடலாம். நான் உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேக வச்சு எடுத்திருக்கேன். கொத்தமல்லி புதினா கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெட் சில்லி பவுடர், பானிபூரி அப்பளம். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்குங்க. ஒரு பாக்கெட் 20 rupees தான். அப்புறம் ஆனியன் சாப் பண்ணி கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ பானிபூரி ரசம் பண்ணுறதுக்காக நான் பானிபூரி மசாலா எடுத்திருக்கேன். இது வந்து அரௌண்ட் 35 தான் வரும். இதில்னா நீங்கள் மிளகு ரசம் கூட வச்சுக்கலாம். அவ்வளோதான், இன்க்ரீடியன்ட் ரெடி. வாங்க இப்போ பொட்டேட்டோவெல்லாம் மேஷ் பண்ணிக்கலாம். மேஷ் பண்ணி எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. போட்டு ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் டார்க்காக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ஸ்டஃப் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பானிபூரி ரசம் மிக்ஸ் பண்ணுறதுக்காக 2 tablespoon பானிபூரி மசாலா மிக்ஸை ஆட் பண்ணுறேன். இதில்னா நீங்கள் மிளகு ரசம் கூட வச்சுக்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். 3 tablespoon பானிபூரி மசாலா மிக்ஸுக்கு 1 liter ஆஃப் வாட்டர் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி புதினா ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சால்ட் தேவைப்படுதுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு. அவ்வளோதான், நம்ம ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பானிபூரி செய்கிறதுக்காக பானிபூரி அப்பளம் எடுத்துருக்கோம். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் அவைலபிளாக இருக்கும். ரேட் வந்து 20 rupees தான் வரும். ஒரு ஃபேமிலியே சாப்பிடலாம். வீட்டில் செஞ்சோன்னா அந்தளவுக்கு மொறுமொறுன்னு இருக்காது. இப்போ ஒரு பேனில் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம பானிபூரியை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக குண்டு குண்டாக வருதுன்ட்டு. இதே நம்ம வீட்டில் பண்ணோன்னா நம்ம நார்மலாக பூரி செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ பெஸ்ட் வந்து இதை மட்டும் கடையில் வாங்கிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், எல்லாத்தையும் நான் இதே போல் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். எண்ணெயுமே அவ்வளோ இழுக்காது இது வந்து. அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையும் அதே போல் பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ மொறுமொறுன்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்மளுக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. பானிபூரி, ரசம், உருளைக்கிழங்கு மசாலா. வாங்க இப்போ நம்ம பூரியை உடைச்சி அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு ஸ்டஃப் வச்சிடலாம். இப்போ பூரியில் 2 சைடில் ஏதாவது ஒரு சைடு வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த சைடை நீங்கள் பார்த்து உடைச்சிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஸ்டஃப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் நிறைய வச்சுக்கிறேன். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிடுங்க. இப்போ நான் உங்களுக்கு பெரிய தட்டில் வச்சு காட்டுறேன். பாருங்கள், பார்க்கவே செம்மையாக இருக்குது. கடை ஸ்டைல் அதே மாதிரியே இருக்குங்க. டேஸ்ட்டுமே செம்மையாக இருந்துச்சு. பானிபூரி பிடிக்காதவங்க யாருங்க இருக்கா? கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.